ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லைம்னு ஒரு விளையாட்டு பொருளை மேக் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவுமே நீங்கள் அதை மேக் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் அதை எதையும் கண்டுக்காதீங்க, யாரும் ட்ரை பண்ண வேணாம், ஜஸ்ட் வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. டிஸ்க்ளைமர், டோன்ட் ட்ரை திஸ் அட் ஹோம். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது டேஞ்சர் கிடையாது, தேவையில்லாத வேலை, கண்டதையும் போட்டு கலக்கிட்டு இருக்க மாதிரி வரும். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன், நாங்கள் ட்ரை பண்ணோம், இந்த வீடியோவில் அது ஒர்க் அவுட் ஆகலை, பட் வீடியோ செம்ம என்டர்டைனிங்காக இருக்கும். ஸோ பாருங்கள். அப்புறமா இந்த பேக்ரவுண்டில் ஓடிட்டு இருக்க வீடியோவோட லிங்க் நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். என்னோட கேட் கிட்ட பார்த்தீங்கன்னா டெத் ப்ராங்க் பண்ணியிருப்பேன், இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் அதையும் பாருங்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லைம் மேக் பண்ண போகிறோம். ஸ்லைம்னா ஒன்றும் இல்லை, கையில் ஒட்டாது, பிசு பிசுன்னு இருக்கும் பார்க்க, ஆனால் கையில் ஒட்டாது, ஜெல்லி மாதிரி இருக்கும். அதான் நம்ம இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் பார்த்து நம்ம செய்ய போகிறோம். அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த டப்பா பார்த்தீங்கன்னா இப்போ தான் பன்னீர் பட்டர் மசாலா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இது குப்பையில் தூக்கி போட்டோம். சரி திடீர்னு வீடியோ பண்ணுமே, எதுவுமே டப்பா இல்லை, வீட்டில் உள்ள சில்வர் பாத்திரத்தெலாம் எடுத்து அம்மா தொடப்பு கடையெல்லாம் அடிப்பாங்க, அதனால் இதை குப்பையிலேருந்து எடுத்து கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகே, நம்ம ஸ்லைம் செய்யறதுக்கான ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட் இதுதான். பேஸ்ட்டு, என்ன பேஸ்ட் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கோல்கேட்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மரக்கரண்டி ஒன்று, கேக் வாங்கணும், அதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க, எங்கள் அம்மா கழுவி யூஸ் பண்ணி கிச்சனில் வச்சுருந்தாங்க, அதை ஆட்டி கொடுத்து வந்துட்டோம். இது கலர் வந்து ரெட் கலரில் இருக்கும், அதனால நாங்கள் அப்படியே மேட்ச் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். கோல்கேட்லாம் நீங்கள் ஒயிட் கலர் இருக்கும், யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா வெந்நீரில் வந்துட்டு உப்பு வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கு, கரெக்டான லெவலில் தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்புறம் இதில் தண்ணி இருக்குது இந்த பாட்டிலில், இது நார்மல் வாட்டர். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேஸ்ட்டை கொஞ்சம் எடுத்து உள்ளே போட்டுப்போம், நிறைய போடக்கூடாது, எனக்கு ஒரு இந்த பேஸ்ட் 350 ரூபா, லைட்டாக போட்டுப்போம். ஐயோ 2 நாளைக்கு பல்ல விளக்கலாம் போதுமா? போட்டாச்சு. அதுக்கடுத்து இதை ஊற்றணுமா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம், இந்த ஸ்லைம் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கே தெரியாது, வீட்டில் கேட்டு தான் பண்ணிகிட்டு இருப்பேன். சரி, இதை அடுத்து இதை ஊற்றிடலாம். தண்ணி பண்ணு கொஞ்சம் எங்கேயாவது ஊற்றுறதுக்கு முன்னாடி கலக்கணும், எனக்கே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஓகே, இதை வச்சு கலக்கிடுவோம். கலக்கு பத்துமா? இது ரொம்ப அதிகமாக இருக்குது. பேஸ்ட்டு நான் 3 நாளைக்கு பல் வலிக்கு இருக்கோம், இது அதிகம் தான். இது வருதானே தெரில, இவங்களோட யூடியூப்பை நம்பி நிறைய போட்டு இது ஆயிடுச்சுன்னா, அதனால் இது போதும். எவ்வளோ ஊற்றணும்? ரொம்ப கம்மியாக. ஐயோ நிறைய ஊற்றுறேன், ஊற்றுமா? இது அதிகம் இல்லை. ஐயோ காலையில பல் வலிக்கிட்டு துப்புன மாதிரி இருக்கு. ஜோக் இல்லையா? சாப்பிட்றப்ப தயவு செய்து இந்த வீடியோலாம் பார்க்காதீங்க. மெசேஜ் வருது, யார் போனு சைலண்ட்ல போடுங்க. கேமரா லைட்டா ஆடுது, ட்ரைபாட் சரியில்லை. ஓகே, ஓரளவுக்கு நல்லா கலக்கியாச்சு. 1 ஸ்பூன் தான் வரும் போல, இருங்க அள்ளி பார்ப்போம். அள்ளவே முடியலங்க, ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஐயோ சரி, இப்போ நம்ம லைட்டா என்னது மூடியே லைட்டா இருக்கு. இது 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, அதான் லைட்டா இதுதான் இருக்கு. நான் இது கட்டி ஆயிட்டு இருக்கோம். இல்ல தனியா தான் இருக்கு, பரவாயில்ல. எதை வச்சு இதை ஊத்துறது வச்சா, இதை வச்சு முண்டு இதில் ஊற்றணும், அவ்வளோதாங்க முடிஞ்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ இதில் கலரிங் ஆட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, செவத்தில் அடிச்சு தான் அப்படியே போட்டு கலக்கிப்போம். இருந்ததே கொஞ்சம் பேஸ்ட்டு, அதுவும் பாதி இந்த குச்சியில் ஒட்டிக்கிச்சு. பாதி வேறு செவத்தில் ஓட்டுது, இந்த அப்பாவோட செவத்தில் வேஸ்ட் ஆகுது. வெந்நீர் ஊற்றினா தானே ஒட்டிட்டு வரும், ஊற்றிடலாமா? அடுத்து வெந்நீர் வந்து உப்போட இருக்கு, கரெக்டான லெவலில் மிக்சிங்கில் இருக்கு, அதை கொஞ்சம் ஊற்றி இதை ஊற்றி கிண்டுவோம். லைட்டாக ஊட்டிட்டு வர மாதிரி இருக்கு. என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. யாரோ பாக்கு போட்டு துப்பு
பண்ணு. அதுதான் இருக்கா? யாரோ பாக்கு போட்டு துக்கு. யாரோ பாக்கு போட்டு துப்புன மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு இந்த காமெடி ரொம்ப சிரிப்பா இருந்தது, சிரிச்சேன். சோ சாட். ஐயோ பாருங்க, பாக்கு போட்டு துப்பு. பாக்கு போட்டு துப்புன மாதிரி இருக்கான். அந்த காலத்துலலாம் சின்ன பசங்க சண்டை போட்டுருப்பாங்க, ஞாபகம் இல்ல? ஓங்கி யாரை விட்டா வாய் வெத்தலை பாக்கு போட்டுரும் அப்படிப்பாங்க. ஓங்கி ஒரு அரா உத்தா பாய் வேத்தலா பாகு போட்டுரும். அந்த மாதிரி தான் வாய் வெத்தலை பாக்கு போட்டுரும். இப்படிதான் இருக்கும் அது. ஒட்ட மாட்டேங்குது. கொஞ்சம் வெந்நீரை உப்போட இருக்க வெந்நீர் ஆட் பண்ணிக்கோ. அதுதான் துளி போட்டாச்சு. இப்போ மறுபடியும் கலக்கும். எனக்கு தெரிஞ்சு இது ஒட்டாது. இன்னும் 20 நிமிஷத்துல பிக் பாஸ் ஆரம்பிச்சிடும். பட் டிவி போட்டுருவாங்க. டிவி போட்டா வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா டிவி இருக்கிற இடத்துக்கு ரொம்ப அருகு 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 அருகு. லைட்டா லென்ஸ் லிக்விட் யாரும் ஊற்றணுமா? அப்ப இது யாரும் நீங்க வீட்டுல செஞ்சு பார்க்க முடியாது. லைட்டா கட்டி ஆகுது. வரல சுத்துறேன், தெரியுதா? இல்ல எனக்கே தெரியல, உங்களுக்கு தெரியும். இந்த லென்ஸ் லிக்விட் வந்து ஆப்ஷனல் தான், அது இல்லாமலே பண்ணலாம். எனக்கு அது இல்லாமல் ரொம்ப நேரம் ஆகும் போட தோணுச்சு. சரின்ட்டு அது கொஞ்சம் ஆட் பண்ணேன். அது இல்லாமலும் ட்ரை பண்ணலாம். நீங்களாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேஸ்ட்டு, கலரிங், அப்புறமா வெந்நீரில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, அப்புறம் நார்மல் வாட்ரு, அப்புறம் அந்த மாதிரி எங்கன்னா குப்பையிலேருந்து பொறுக்கி கழுவி எடுத்துக்கோங்க பவுலு. அது போட்டு கலக்கினீங்கன்னா இதுமாரி கலக்கிட்டே இருக்கணும். ரெடியாக இருக்கும் தெரியல, நான் கொஞ்ச நேரம் கலக்கிட்டு சும்மா வீடியோ ஆன் பண்ணுறேன். ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு கலக்கினதுக்கு அப்புறம் லைட்டாக நுர வந்துருக்கு. எந்த பயனும் இல்லை. ரொம்ப நேரம் கலக்கினதுக்கு அப்புறமும் இதுல ஸ்லைம் இது ஜெல்லி வராததுனால நம்ம கொஞ்சம் கம்மு ஊற்றி பார்ப்போம். அதுதான், இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. அந்த நேரம் இந்த நேரம் தேசியம் முடிக்கிறது. வீடியோ ஆன் பண்ணிட்டியா? ஊத்துச்சு. இதில் கம்மு ஊற்றுறோம். ஏன்னா நம்ம வரல, கம்மு போட்டு கலக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ் சொன்னாலே நுர வருது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் ஜெல்லி ஆகணும். அதில் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை செஞ்சுட்டு அப்படியே ஒரு தரையில் அப்படியே ஷால் அழகாக விரித்து போட்டாங்க. ஒட்டில் அந்த ஷாலில் கூட ஒட்டாமல் நல்லா கைக்கு அப்படி வந்துச்சு. கையிலையும் எங்கேயுமே ஒட்டாது. இது போட்டால் ஸ்பைடர்மேன் வெப் மாரி தொங்கும். இன்னும் அது வரதான் மாட்டேங்குது. வர மாதிரி தெரியவில்லை. கலக்கிட்டு அப்புறம் வீடியோ ஆன் பண்ணுறேன். இருந்ததே கொஞ்சம் நேரம் கேமராமேன் கலக்க சொன்னா ஒரு துளிக்கில போட்டால் முடிஞ்சு, அவ்வளோதான். இருந்ததே இது ரொம்ப 100 ml இருந்துச்சு. அதில் வந்துட்டு ஒரு 20 ml காலி, இன்னும் 80 ml தான் இருக்குது. அதை வச்சு நம்ம கலக்குவோம். ட்ரை பண்ண போகிறோம். அப்பயும் வரலன்னா கொஞ்சம் பேக்கிங் சோடா, டிட்டர்ஜென்ட்டு இந்த மாதிரி எல்லா ஐட்டத்தையும் ஊற்றி கலக்கி பார்ப்போம். அப்பயும் வரலன்னா அவ்வளோதான். நான் கடையில் போய் வாங்கி பார்ப்போம். அதெல்லாம் வாங்க மாட்டேன். அதில் ஹிந்தி வீடியோ ஆன் பண்ணியிருக்கோம். ஸோ ரெடி ஆகிடுச்சுன்னு நினைப்பீங்க. அதான் கிடையாது. யாரோ காலைல பீடா போட்டு துப்புன மாதிரி இருக்குது. நுரைச்சி நல்லா வந்திருக்கு. நுரைச்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த வீடியோவில் ஆக்சுவலி என்ன பண்ணாங்கன்னா, ஸ்பூனை எடுத்துட்டு அழகாக அப்படி பெஞ்சில் அப்படி ஊற்றுனாங்க. அது ஆனால் அவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றுனோன்னா வேற துணி ஆயிடுச்சு தான் அல்லன்னு அள்ளிட்டு இருக்க முடியாது. அதனால லைட்டாக வர மாதிரி இருக்கு. நான் கம்மு ஊற்றுறோம் எக்ஸ்ட்ராவா. அப்புறமா உப்பு தண்ணி, கொஞ்சம் உப்பு பாருங்க, வீட்டில் சால்ட் உப்பு இருக்கு. இந்த உப்பையே எடுத்து கொஞ்சம் கொட்டி பார்த்தாச்சு. உப்பையும் வர மாதிரி தெரியல. இருங்க, லைட்டாக உப்பு போட்டு சேர்த்து கலக்கி பார்ப்போம். பிக் பாஸ் ஆன் ஆக போகுது. கண்டிப்பாக பாருங்க, நல்லா ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் மாதிரி ஆயிடுச்சு. வெத்தலை பாக்கு போட்டு துப்புன மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் மாதிரி ஆயிருக்குது. ரொம்ப சாவலியா கோப்ரோ தான் வச்சிருக்கோம். ஏன் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்னன்னு தெரியல. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரெக்கார்டியா க்ளோஸ்அப் ஷாட் சூப்பராக இருக்குது. ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் அது வேறு இல்லை. டாபர் வழங்கும் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம்.
அதாவது இப்போ ஒரு 3 நாளைக்கு விளக்கக்கூடிய அளவுக்கு பேஸ்ட் வேஸ்ட்டாக போயிருக்கு. அப்புறம் வந்து டிட்டர்ஜென்ட் ஒரு தடவை துணி துவைச்சிருக்கலாம். பெயிண்ட் எதுவும் பிரச்சனை கிடையாது. தண்ணி வெந்நீர் இதெல்லாம் கொஞ்சம் பண்றீங்க. வீடியோ சேனல் ஒன்று யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சு அதுல ஒழுங்கா வீடியோ போட்டியா? வீடியோ ரெடி சொல்யூஷன் போட்டு முக்காலக்கிட்டு உட்காந்துக்கிறேன். வீடியோ சேனல் ஒன்று யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சு அதுல ஒழுங்கா வீடியோ போட்டியா? வீடியோ ரெடி சொல்யூஷன் போட்டு முக்காலக்கிட்டு உட்காந்துக்கிறேன். உனக்குலாம் ஒரு சேனல் இருக்கு. खत्म बाय बाय टाटा गुड बाय गया. நம்ம ரொம்ப நேரமாக ஹிந்தி பார்த்தோம், வரவே இல்லை. அதனால் இந்த வீடியோ ஆக்சுவலி ஃபெயில் வீடியோ. பொருள்லாம் வேஸ்ட் ஆனதான் மிச்சம். ஆக்சுவலி இங்கே இது வரல, நாங்கள் ஒழுங்காக பண்ணலையா இல்லை அந்த வீடியோ ஒர்க் ஆகாதா என்னன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.